ஹலோ வெல்கம் டு விஜே கிங் தாட். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கப்பல் சம்மந்தமாக. உலகத்திலே மிகப்பெரிய கப்பல் அப்படின்னு கேட்டால் நான் எல்லாரும் சொல்கிற ஒரே ஒரு பேர் என்னதுன்னா டைட்டானிக். பட் இந்த டைட்டானிக்கும் மிஞ்சுற விதமாக ஒரு பிரம்மாண்டமான கப்பல் இங்கே வரப்போகுது. அது என்னென்ன அப்படின்றத ஃபுல் டீட்டெயில்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் இந்த பிக்சரை பாருங்கள். பிக்சரை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தோணுது? ராம கடலில் மிதந்து போகிற மாதிரி இருக்குல்ல. இது ஒரு கப்பல். இந்த கப்பலோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேங்கியோஸ். ஸோ இந்த பேங்கியோஸ்ன்றதுக்கு எதுக்கு பேர் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இது அந்த காலத்தில் ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு கண்டம் இருக்குது. ஸோ அதை குறிக்கிற விதமாக பேங்கியோஸ்ன்னு வச்சுருக்காங்க. இந்த இது கப்பலே கிடையாது, இது ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பர் கண்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கப்பலில் ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. கப்பலை யார் உருவாக்குறான்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா தான் இந்த கப்பலை உருவாக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கப்பலுக்குள்ள மொத்த டோட்டல் காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா $8 பில்லியன் ஆகுது. இப்போ அந்த கப்பல் கட்டிட்டு இருக்காங்க. சவுதி அரேபியாவில் தான் இதை கட்டிட்டு இருக்காங்க. ஆனால் இதை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இதை ரிலீஸ் பண்ணுவாங்களே, அது எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னா கரெக்டாக இதை கட்டி 8 வருஷத்துக்குள்ளே இந்த கப்பல் ரிலீஸ் ஆயிரும். அப்படி ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா உலகம் ஃபுல்லாக இந்த கப்பல் ட்ராவல் ஆக போகுது. ஆனால் இந்த கப்பலை இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிற விதமாக ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் வச்சுருக்காங்க. சிட்டியில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குமோ அது எல்லாமே இந்த கப்பலில் கொடுத்துருக்காங்க. இந்த கப்பலோட அகலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 650 மீட்டர் அகலம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இதோட நீளம் 200 மீட்டர் அளவுக்கு இதோட நீளம் லென்த்து மட்டுமே இருக்குது. அவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கண்ட்ரி அப்படின்னு சொல்லலாம். இந்த கப்பலில் அந்த விங்ஸில் மட்டுமே, அந்த ஒன் சைடில் இருக்குல்ல, அந்த விங்ஸில் மட்டுமே கிட்டத்தட்ட 19 பிரைவேட் வில்லாஸ் இருக்குது. அது மட்டும் கிடையாது, 69 அப்பார்ட்மெண்ட்ஸும் சேர்ந்து இருக்குது. இது ஒன் சைடில் இருக்கிற விங்ஸில் மட்டுமே. அதே மாதிரி தான் அந்த அனதர் சைடில் இருக்கிற விங்ஸ்லையும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கப்பலில் ஒரு சிட்டியில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குமோ என்டர்டைன்மெண்ட்ல இருந்து எல்லாமே இருக்குது. அது மட்டும் கிடையாது, அதில் பார்க் இருக்குது, கடைகள் இருக்குது, அதுக்கப்புறம் அதில் பீச் கிளப் இருக்குது, மினி ஒரு படகெல்லாம் ஸ்டாப் பண்ணுற நிப்பாட்டி வச்சுக்கிற மாதிரியான விஷயங்களும் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் விமான துறைமுகம் கூட இன்னும் கொண்டு வர போகிறாங்க. ஸோ அவ்வளோ பிரம்மாண்டமாக அந்த கப்பலை இப்போ கட்டமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டமைச்சிக்கிட்டு இருக்க இந்த கப்பல் ஒன்ஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உலகம் ஃபுல்லாக ட்ராவல் ஆக போகுது அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லா விஷயமும் அந்த கப்பலில் இப்போ அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இட்டாலியில் உள்ள கம்பெனி தான் இந்த கப்பலை உருவாக்கிட்டு இருக்காங்க. கப்பல் இப்போ சவுதி அரேபியாவில் உருவாக்கிட்டு இருக்கு. இது உருவாகி முடிச்சதுக்கப்புறம் பிளானட்லேயே இருக்கிறதுலே வெரி பிக்கஸ்ட் ஒரு கப்பல், அதாவது ஒரு கண்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. மிதக்கிற கண்ட்ரி அப்படின்றது சந்தேகமே இல்லை அப்படின்றத இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு நான் இன்னொரு புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். ஸ்டே டியூன். பாய்.